குழந்தைகளுக்கு இன்றைக்கி மூச்சில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, வீசிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாசத்தில் ஒரு பிரச்சனை. மூச்சு விடுறதுல அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதை தான் நீங்கள் வீசிங் அப்படிங்கிறீங்க. முதல்ல இந்த மூச்சு விடுறதுல ஏன் சிரமம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன ஆகிருக்கும் அப்படின்னா, ஒரு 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 குழந்தை இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அந்த குழந்தைக்கு எப்போ எல்லாம் உடம்புல ஹீட்டு அதிகமாகுதோ, நம்ம உடம்புல உள்ள அப்போ தான் நம்ம இந்த உடம்புல முதல்ல ஹீட் அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் நம்ம உடம்புல சளின்னு ஒன்று உருவாகும். இல்லைன்னா சளி உருவாகாது. இல்லை அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஏதோ ஒரு பொருள் உள்ளே போயிடுச்சு காற்று வழியாக நான் சொல்கிறது காற்று வழியாக எந்த உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு பொருள் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா, இந்த உடம்பு அதை கண்டுபிடிக்கும் போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை முடிஞ்ச அளவு தும்மலில் வெளித்தள்ள முயற்சி பண்ணும் இந்த உடம்பு. இந்த தும்மலில் வெளித்தள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பொருள் வெளியில் போயிடும். அப்படி தும்மல்னால் வெளித்தள்ள முடியாத ஒரு பொருள்கள் உள்ளே போகுது அப்படின்னு வச்சிங்களேன், அப்போ இந்த உடம்புல வெள்ளை அணுக்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு பேர் சூசைட் பேக். அது என்ன பண்ணும், அந்த பொருள் மேலே அது அந்த அந்த வெள்ளை அணு இறந்து சளியாக மாறி அந்த பொருளில் அது போய் அந்த பொருளை சுற்றி சளி ஜவ்வு படலை மாதிரி சுற்றி உள்ளே பேக் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ உங்களுக்கு சளி உருவாயிருச்சு. இப்போ இந்த சளி எப்படி உருவானுச்சு, வெளியிலேருந்து ஒரு பொருள் உள்ளே போயிருச்சு, இந்த உடம்பு அதை கண்டுபிடிச்சிருச்சு. அப்போ அந்த கண்டுபிடிச்சதை வெளித்தள்ள முயற்சி பண்ணுது தும்மலில், ஆனால் அதால் வெளித்தள்ள முடியல. அப்படின்னா அந்த வெள்ளை அணுக்கள் இறந்து சளியாக மாறி அந்த பொருள் மேலே சுற்றி படலமாக பட்டு உள்ளே ஒரு இடத்துல வச்சிடும். அப்போ அந்த உள்ளே ஏதாவது ஸ்டோரேஜ் பண்ண ஒரு பொருளை எது வழியாக வெளியில் அனுப்பும் அப்படின்னா, உள்ளேருந்து அது ரத்தத்து மூலியமாக வெளியில் அனுப்பலாம், இல்லை வியர்வை மூலியமாக வெளியில் அனுப்பலாம், இல்லை மலங்கள் மோஷன் மூலியமாக வெளியில் அனுப்பலாம், யூரின் வழியாக வெளியில் அனுப்பும். அது ஏதோ ஒரு முறையில் இந்த உடம்பு அதுக்கு தேவையான ஆற்றல் கிடச்சி எது வழியாக அனுப்புனா அதுக்கு முடியுதோ அது வழியாக இந்த உடம்புலேருந்து அந்த கழிவை வெளியேற்ற இந்த உடம்பு முயற்சி பண்ணும். ஆனால் இந்த லங்ஸில் உள்ளதை சளி மூலியமாக தான் வெளியில் தள்ளும். அப்போ உங்களுக்கு இங்கே சளி வருது அப்படின்னா, இப்போ எதனால் சளி உருவானுச்சு, ஒரு பொருள் உள்ளே போனதுனால சளி உருவாயிடுச்சு. அப்போ இந்த உருவான சளி வெளியில் வரணும் தானே. இப்போ அந்த சளியை வெளியில் கொண்டு வரதுக்கு இந்த உடம்பு முயற்சி பண்ணி இந்த உடம்புல ஒரு வெப்பம் ஏற்படும். அப்போ இந்த உடம்புல ஒரு வெப்பம் ஏற்பட்டோன்னே அந்த சளி என்ன ஆகும், ஊறி வெளியில் வர ஆரம்பிக்கும். நாம் என்ன நினப்போம் அப்படின்னா, அந்த சளியை அனுமதித்து வெளியில் வர விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த தொந்தரவு இருக்காது, திரும்பவும் சளி உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நாம் என்ன நினைப்போம், அந்த சளி வெளியில் வரும்போது நம்மளுக்கு ஒரு வெப்பம் ஏற்படும், உடம்புல ஜுரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த வெப்பம் அதிகமாகும். அப்போ நம்ம ஏதாவது பயந்துக்கிட்டு அதை உடனே ஆஃப் பண்ணிடுவோம். அந்த சளியை வெளியில் வர விடாமல் தொந்தரவுக்கு பயந்துக்கிட்டு அந்த சளிக்கு சில மருந்துகளை கொடுத்து உள்ளேயே சப்ரஸ் பண்ணிடுவாங்க. அது உள்ளேயே உறைஞ்சிரும் திரும்ப. அப்போது வெளியில் வரக்கூடிய ஒரு பொருளை உள்ளேயே தங்குறதுக்கு முதல்ல நாம் தான் அனுமதித்தோம். அப்போ அந்த பொருள் உள்ளே தங்கிருச்சு. அப்போ அந்த தங்கின பொருள் வெளியில் வருமா, வராது. அப்போ இந்த உடம்பு என்ன பண்ணுன்னா, உள்ளதை வெளியில் அனுப்பாமல் அது விடாது. ஏன்னா அதுக்கான வேலை என்னவோ இந்த உடம்பு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு நாள் கூட அதனுடைய வேலையை நிப்பாட்டாது. அது வாழ்நாள் முழுவதும் அதனுடைய வேலையை அது செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு நாள் கூட விடாது. அப்போ நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உள்ளே தங்க வச்ச பொருளை இந்த உடம்பு திரும்ப அதுக்கான ஆற்றலை பெருக்கிற வரையும் அதை வெயிட் பண்ணும். பெருக்கணுன்னா மறுபடியும் அதை முயற்சி பண்ணி அதிகப்படியான வெப்பத்தை கொடுத்து மறுபடியும் வெளியில் கொண்டு வரும். நாம் என்ன பண்ணுவோம், மறுபடியும் அதுக்கு ஏதாவது மெடிசன்ஸ் கொடுத்து சப்ரஸ் பண்ணி மறுபடியும் உள்ளேயே அதை வச்சுருவோம். இப்போ இது நாளாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பொருளை இந்த உடம்பு வெளிக்கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ ரொம்ப சப்ரஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதால் அது வெளிக்கொண்டு வர முடியலைன்னா அப்போ அந்த இடத்த சுரண்ட ஆரம்பிக்கும். அதுதான் இந்த வறட்டு இருமல்னு சொல்லுவீங்க இல்லையா, இதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜ். அப்போ வறட்டு இருமல் மாதிரி வரும். அந்த வறட்டு இருமல் என்னங்கன்னா, அதை போய் அது சுரண்டி அதை வெளிக்கொண்டு வர அது முயற்சி பண்ணும். இப்போ வறட்டு இருமல் வந்தோடனே என்ன பண்ணுவோம், மறுபடியும் அதுக்கு ஏதாவது ஒரு மெடிசன் எடுத்து அதை சப்ரஸ் பண்ணி அதை ஆஃப் பண்ணிடும். இது நாளாகி இந்த உடம்பால் அதை வெளித்தள்ள முடியாத ஒரு சூழல் வருது இல்லையா, அதை தான் வீசிங்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுதான் அந்த காற்று அதுக்குள்ளே போயிட்டு வர முடியாமல் சிரமப்படும். இப்போது ஒரு பாத்திரம் இருக்குதுன்னு வச்சிங்களேன், இந்த பாத்திரத்தில் ஒரு பால் காய்ச்சிறீங்க, அடி பிடிச்சி போச்சு, அதை தூக்கி போட்டுட்டீங்க, அன்னைக்கு க்ளீன் பண்ணலை, ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சிரமம். இப்போ அன்னைக்கே க்ளீன் பண்ணிங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு லைட்டாக வாஷ் பண்ணால் அது போயிடும். ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிருக்கும் இல்லையா, அதை தேய்க்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா.
கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதே ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் தேய்க்கணுன்னா ரொம்ப அடி பிடிச்சிருவோம். பஞ்சு வச்சு ஸ்க்ராப் வச்சு அதை தேய்க்கணும். அப்போ உடனே வராது. அப்போ ஸ்க்ராப் வச்சு தேய்ச்சா எவ்வளோ கடினமாக தேய்க்கணும், அதை ஊற வச்சு தேய்க்கணும். அதே ஒரு 3 மாதம் ஆயிடுச்சுன்னா எறும்பு பஞ்சு வச்சு லிக்விட் ஊற்றி ஊற வச்சு தேய்க்க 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 பாத்திரமும் டேமேஜ் ஆகும், ஆனால் ஓரளவுக்கு வரும். அது மாதிரி தான் இந்த உடம்பு. ஒரு நாள் அதை வெளித்தள்ளிட்டிங்கன்னா தொந்தரவு அதிகமாக இருக்காது. அதை லேட்டாக இந்த உடம்பு ஒவ்வொரு நாள் போராடும்போது எப்படி இந்த பாத்திரத்தை தேய்க்கிறோமோ அது மாதிரி இந்த உடம்பு உள்ளே தேய்க்கும் போது நம்மளுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஏதோ நோய் வந்துருச்சு, நம்மளுக்கு அதிகமாக முத்தி போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோமே தவிர, உள்ளே நாம் தேக்கி வச்ச சப்ரஸோட தன்மை லேட் ஆயிடுச்சு. நம்ம உள்ளே தேக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதனுடைய நாள் அதிகமாக ஆக அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கான சிரமம் இருக்கு இல்லையா, அதுதான் அங்கே அதிகரிச்சிருக்கே தவிர தொந்தரவுகள் அதிகமாகலை, வீரியமாகலை, நோய் அதிகமாகலை, இந்த உடம்பு போராட்டம் அதிகமாகிருச்சு. இவ்வளோ தான் புரிதல். இதனால தான் அந்த தொந்தரவு. இப்போ இந்த வீசிங்க எதனால் வந்துச்சு? ஒரே இது, ஆரம்பத்திலே நீங்கள் அதை அனுமதிச்சிருந்தீங்கன்னா 1 நாளோ 2 நாளோ சரியாயிருக்கும். இப்போ நாளாக சப்ரஸ் பண்ணி அது அதிகமாகிறதுக்கு காரணம் யார்? நாம தான். அப்போ அந்த சுரண்டுறதுக்கான தொந்தரவு அதிகமாக தான் இருக்கும். திரும்ப நீங்கள் அதை அனுமதிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு உள்ளே அது சப்ரஸ் ஆகிருக்கோ அந்த அளவுக்கு அது கொஞ்சம் உங்களை சிரமப்படுத்தி அதிகப்படியான வெப்பத்தை அங்கே உருவாக்கி அதை அதை உருக்கி அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு இந்த உடம்பு கடைசி வரையும் போராடும். அதை நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா உள்ளே எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும், இந்த உடம்புக்கு தான் தெரியும். அது வெளியில் வர்ற வரையும் நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா அது 1 நாளோ 2 நாளோ 1 வாரமோ 1 மாதமோ அது அதனுடைய வேலையை செஞ்சுட்டு அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நீங்கள் சப்ரஸ் பண்ண தொந்தரவுகள் அதிகமாகிட்டே இருக்குமே தவிர அது முற்றுப்புள்ளி வைக்க முடியுமான்னா வைக்க முடியாது. இப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி எப்போ வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு அனுமதிச்சா மட்டும்தான். அது 1 நாளில் வெளியில் வரலாம், 2 நாளில் வெளியில் வரலாம், 1 மாதத்தில் வெளியில் வரலாம். ஆனால் அது வெளியில் வர்ற வரைக்கும் இந்த உடம்பு போராடும். இவ்வளவு தான் வீசிங். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். நல்லது.